Good morning friends, welcome to Government Jobs for All Indians YouTube channel. In the video, we will see a live settled permanent government job. In the notification, we will see a vacancies. Starting salary per month. We apply experience and the process is eligible. Female category ki endha vidha fees me kedaiyadhu all female me online la free ave apply panikalaangra mari sollirukanga august 15 varaikku ungalku online la apply panna time sollirukanga purely permanent ana government job da tamil nadu la 38 maavattathinarum indha post ku tharalama apply pannalam idoda official notification and eligibility pathina details ellame ipo nama brief ah paakalam adukku munnadi ipo da indha channel ku la mudhal mariya varinga na marakama indha channel la subscribe pannittu pakkathula iruka bell symbol press panni all gra notification kuduthukenga appo da naanga kudukra ella government job update me unga mobile ku notification In the channel, you can join the Telegram group and WhatsApp group. That's the link details in the video description. In the recruitment related and apply link notification link in the video description link first comment link pin panirke check panni parunga mukkiyama indha video ku like kuduthirunga neenga kudukra like da engalukku adutha video poradhukana chinna motivation a irukum ipo vaanga nama video ku la pogalam idhu dhaan the job kana official notification In the notification pathina staff selection commission da release pannirukanga indha recruitment process me pathina ivunga da pandranga august 15 9 11 o'clock varaikku neenga online apply pannikalam abingira mari sollirukanga cbt examination pathina october month nadakkum abingiradhume mention pannirukanga postings ellame ungalku si category la adhaadu sub inspectors category la sollirukanga ungalku pathina delhi police and central armed police force la da ungalku duty irukum abingiradhume mention pannirukanga salary pathina starting e ungalku 35400 irundhu 112400 varaikkum sollirukanga idu basic mattum da idu illama ungalku ekachakkam allowances me irukum so adha ellama seitha pathina First month salary, Napatinalaituku Malakadeke, Vipagal Narivarika, so on the vacancies Unglake, tentative of Pirchukutrakanga, in the Malapatinumlak vacancies increase Akum Korevum, Vipagal Irika, being at the Solirkanga. So first, Delhi police male Lapatinumlakunutum by the vacancies, female Ivatimun vacancies, CAPF force Lapatinumlakum, Ayr Thirnuti Padanala vacancies, Abdinchuli, Motama, Unglaka, Ayr Thirnutirutara vacancies Kutrakanga, so Yellami Patina permanent posting them. Eligibility பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இந்தியன் சிட்டிசன்னாலே எலிஜிபிள் தான் தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம் ஏஜ் லிமிட்ட பொறுத்த வரைக்கும் 20 ல இருந்து 25 வயது வரைக்கும் இருக்கவங்க தாராளமா அப்ளை பண்ணலாம்ங்கற மாதிரி சொல்லிருக்காங்க உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்ல டவுட் இருக்கு அப்படிங்கற பட்சத்துல இங்க அவங்க வந்து கிளியரன்ஸ் கொடுத்திருக்காங்க ஆகஸ்ட் 2 1998 க்கு அப்புறம் ஆகஸ்ட் 1 2003 இந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்க பிறந்திருந்தீங்க அப்படினா நீங்க தாராளமா இந்த போஸ்ட்க்கு அப்ளை பண்ணிக்கலாம் இது இல்லாம உங்களுக்கு ஏஜ்ல ரிலாக்சேஷன்மே இருக்கு எஸ்சி எஸ்டி இருந்தா 5 இயர்ஸ் ஓபிசி இருந்தா 3 இயர்ஸ் வந்து ரிலாக்சேஷன் சொல்லிருக்காங்க சோ எஸ்சி எஸ்டி 30 வயது வரைக்கும் இருக்கவங்களும் ஓபிசி 28 வயது வரைக்கும் இருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் ஓபிசினா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அப்ளை பண்ற பிசி எம்பிசி டிஎன்சி பிசிஎம் எல்லாமே ஓபிசி கீழ தான் வருவாங்க சோ அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா 28 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்ங்கற மாதிரி சொல்லிருக்காங்க So, and then the category ke tamari ungalku vandu innum relaxation sollirukanga neenga detail ah check pannikinga educational qualifications பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாச்சும் ஒரு bachelor degree முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான் arts and science be btech bcom இந்த மாதிரி நீங்க என்ன படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் சோ ஏதாச்சும் ஒரு bachelor degree முடிச்சிருக்கணும்ங்கறதா சொல்லிருக்காங்க சோ நீங்க தாராளமா degree முடிச்ச எல்லாரும் இந்த போஸ்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் எப்படி அப்ளை பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ssc.nic.in ங்கற official website ல போய்ட்டு நீங்க ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ணனும் அதுக்கு என்னென்ன details வேணும் அப்படிங்கற a to z எல்லாமே இந்த notification pdf லயே கொடுத்திருக்காங்க ஆகஸ்ட் 15 நைட் 11 o'clock குள்ள நீங்க அப்ளை பண்ணிருங்க ஆன்லைன்ல ஃபீஸஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபெமல் கேட்டகரிக்கு ஃபீஸே கிடையாது அதே மாதிரி பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்குமே ஃபீஸே கிடையாது இவங்களை தவிர்த்து மீதி எல்லாருமே 100 ரூபீஸ் அப்ளிகேஷன் ஃபீஸா பே பண்ணணும் அதையும் நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றப்ப ஆன்லைன் மூலமே பே பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஸோ அதையுமே நீங்க டீட்டெயில் செக் பண்ணிக்கோங்க ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றதுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனுமே இந்த பிடிஎஃப்ல இருக்கும் ஸோ இதுலையும் நீங்க செக் பண்ணிக்கலாம் எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுற எல்லாருமே சவுத்தர்ன் ரீஜனில் வருவோம் ஸோ இங்கே இருக்கு பாருங்கள் எக்ஸாமினேஷன் சென்டர் உங்களுக்கு சென்னை கோயம்புத்தூர் மதுரை சேலம் திருச்சிராப்பள்ளி திருநெல்வேலி வெள்ளூர் புதுச்சேரி இந்த லொக்கேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ இதில் உங்களுக்கு எது நியரஸ்ட் பிளேஸோ அந்த லொக்கேஷன் வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டரை சூஸ் பண்ணிக்கலாம் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க ஸோ ரெண்டுமே ஒரே நாள்லேயே நடக்கும் ஸோ அந்த எக்ஸாம் பேட்டர்னுமே இங்கே சொல்லியிருக்காங்க ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் ஒன் எக்ஸாமினேஷன் அடுத்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் ஃபிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட் பேப்பர் டூ டீட்டெயில்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க அவங்க சொல்லியிருக்க எக்ஸாமினேஷன் பேப்பர் ஒன் பேப்பர் டூ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிபிடி எக்ஸாமினேஷன் தான்
அதுக்கான பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே என்னென்ன சப்ஜெக்ட்லேருந்து கொஸ்டின்ஸ் வரும், எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கும், எவ்வளோ மார்க்கு, எவ்வளோ மணி நேரம் எக்ஸாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பேப்பர் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் ஆன்சர் தான் தருவாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு ஆன்சர் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் காம்ப்ரிகென்ஷன்ஸ், ஸோ இந்த கேட்டகரியில் சொல்லியிருக்காங்க. கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 கொஸ்டின்ஸ் இருக்கும், 200 மார்க்குக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும், 2 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே, அதாவது பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும், நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சி சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் முக்கியமாக உங்ககிட்ட என்சிசி சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க்குமே கொடுப்பாங்க. நீங்கள் என்சிசியில் சி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா 10 மார்க்கும், என்சிசியில் பி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா 6 மார்க்கும், என்சிசியில் ஏ சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா 4 மார்க்கும் உங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறது இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கான இன்டிகேட்டிவ் சிலபஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கும், என்னென்ன சிலபஸ் இருக்கும், பேப்பர் டூவில் வந்து உங்களுக்கு என்னென்ன சிலபஸ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் அண்ட் ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட்டு இதை தான் பார்ப்பாங்க. ஹைட்டு பார்த்தீங்கன்னா 170 சென்டிமீட்டர் இருக்கணும், செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 80 சென்டிமீட்டரும், எக்ஸ்பான்ஷன் லெவலில் பார்த்தீங்கன்னா 85 சென்டிமீட்டர் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபீமேலுக்கு தனியாக, எஸ்சி எஸ்டிக்கு தனியான்னு சொல்லி ஹைட்டு வெயிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா 157 ஹைட் இருந்தாலே போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கிங்க. ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாஸ்க் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேலுக்கு என்ன மாதிரி டாஸ்க் இருக்கும், ஃபீமேலுக்கு என்ன மாதிரி டாஸ்க் இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஸு, லாங் ஜம்ப், ஹை ஜம்ப், ஷார்ட் புட், ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்து மெடிக்கல் டெஸ்ட்டுமே இருக்கும், உங்களோட பார்வை திறன்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க் எடுத்தால் நீங்கள் குவாலிஃபைடு, அதாவது பாஸ் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன் பேப்பர் டூ இது ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா யூஆர் கேட்டகரியாக இருந்தால் 30% மார்க் வச்சிருக்கணும், ஓபிசி இடபிள்யூஎஸ் இருந்தால் 25% மார்க் வச்சிருந்தாலே பாஸு, அவங்கள தவிர்த்து மீது எல்லாருமே 20% மார்க் வச்சிருந்தாலே பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இந்த பிடிஎஃப்லேயே வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறதுங்கிறதுலேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே ஏ டு இஜெட் இங்கே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட்டோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைஃப் செட்டில்டு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான், யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. குவாலிஃபிகேஷன் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் அண்ட் பாய்.